ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரேஷ்மாஸ் அட்வென்ச்சர். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். உள்ளே என்ன வச்சுருக்கேன், அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வளவலன்னு இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இது ஹேர் பிராண்ட் ஃப்ரிட்ஜ். இது வந்து பவர் சேவிங்ஸில் 3 ஸ்டார் உள்ள ஃப்ரிட்ஜ் தான். பட் வந்து நம்ம கன்வெர்ட்டபிள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் நல்ல பவர் சேவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நான் நிறைய சுவினர்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். பட் வந்து நான் நிறைய ஊருக்கு போயிருந்தாலும் இப்போ தான் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ 4 மேக்னெட்ஸ் தான் வச்சுருக்கேன். அண்ட் என்னோடய ஃப்ரிட்ஜ்குள்ளே என்னென்ன எப்படி வச்சுருக்கேன், இதெல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீசரை பார்க்கலாம். நான் வந்து கன்வெர்ட்டபிள் மோடில் தான் வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்லாம் வந்து டீஃப்ரோஸ் ஆகும் அப்படின்றதுனால. அண்ட் வந்து இது ஒரு நல்ல டிப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேஸ்கெட்ஸ்லாம் வந்து அதிகமான லைஃப் வரணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வைங்க. அது வந்து ஷேப் மாறாமல் இருக்கும். அண்ட் கெசட்டு ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அடிக்கடி வாங்கி வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி எப்போ மைண்ட் செட் நல்லா இல்லையோ என்னை பூஸ்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது அது சாப்பிடுவேன். அண்ட் இந்த வாட்டி அப்பா ஃபாரின் போயிட்டு வந்திருந்தப்போ ஆலிவ்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்தது. அது ஃப்ரெஷ் ஆலிவ்ஸ் ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. அதனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். அண்ட் வந்து இந்த வாட்டி குழந்தன் அப்பா 2 பேருமே வந்து நிறையா டேட்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது ஹோம்மேட் வைன். இது வந்து எனக்கு ரொம்ப ரேராக கிடச்சிது. அதனால் இதுவும் வந்து கேக்ஸ் அந்த மாதிரிக்கு பேக்கிங்க்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை தாண்டி ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ வந்து டோர்லாம் எம்டியாக தான் இருக்குது. கீழே என்னென்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தி. அதுலேயும் எங்கேருந்து தான் இந்த மேகி பேக்கெட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சி வருதுங்கன்னு தெரில. அழகாக ஓட்டை போட்டு உள்ளே போய் எல்லாம் உட்காந்துக்குதுங்க. நம்ம மேகி செய்யலான்னு தண்ணிக்குள்ளே சுடு தண்ணிக்குள்ளே போட்டால் மேலே ஃபுல்லாக எறும்பு மிதக்குது. அது சாவுதேன்னு கஷ்டம் ஒரு பக்கம்னா, என் ஹஸ்பண்ட்க்கு எறும்பு சாப்பாடில் இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால இப்போலாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறது. அண்ட் எனக்கு வந்து பன்னீர் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்காக ஒரு பன்னீர் பேக்கெட் எப்பொழுதும் இருக்கும். அண்ட் வந்து பாப்பாக்காக பட்டர் வச்சுருப்பேன். ஷேஷ்வான் சட்னி எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். நான் வந்து எல்லா ஐட்டம்ஸ்க்கும் சில நேரம் தோசை, தயிர் சாதத்துக்கெலாம் செம்ம காம்பினேஷன் தெரியுமா. அதனாலேயே நான் ஒரு பெரிய பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் வந்து அதில் பாதி காலி ஆகிடுச்சு பாருங்கள். அது காலி பண்ணதுக்கு காரணமே நான் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து அது வச்சுருக்கேன். அண்ட் வந்து க்ரீன் சில்லிஸ் வந்து இப்போல்லாம் வந்து நிறையா கொடுக்குறாங்க. சம்டைம்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடுது. அதனாலேயே நான் இது மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் கீழே டிஷ்யூ வச்சு அண்ட் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் உள்ளே வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு 20-25 டேஸ் கூட க்ரீன் சில்லிஸ் அப்படியே இருக்குது. நானே சரி போதும் அடுத்த பேட்ச் வாங்கிட்டோன்னு வச்சா தான் உண்டு. அந்த அளவுக்கு வந்து நல்ல லாங் லைஃப், ஷெல்ஃப் லைஃப் கொடுக்குது. ஏன்னா வந்து இந்த மாய்ஸ்சர் எல்லாம் இந்த டிஷ்யூ உறிஞ்சிருது. நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயே என் ஹஸ்பண்டுக்கு பாதாம்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து கிளாஸ் பாட்டில்ஸில் வச்சா வந்து ரொம்ப நல்லது. அதோட நியூட்ரிஷன் வேல்யூஸ் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கிளாஸ் பாட்டில்ஸில் வச்சுருக்கேன்.
அண்ட் வந்து எனக்கு வந்து கேஷ்யூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சும்மா போயிட்டு வரும்போதெல்லாம் ஃப்ரிட்ஜை திறந்து 4 கேஷ்யூஸ் எடுத்து சாப்பிட்டுட்ருப்பேன். ஆனால் வெயிட்டுக்கு அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது. அண்ட் இது வந்து ஹோம்மேட் கர்ட். இது வந்து ஒரு கிளாஸ் பாட்டில் வச்சுருக்கேன். கிளாஸ் பாட்டிலில் மில்க் அண்ட் கர்ட் வச்சா ரொம்ப நல்லது. அது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இது எல்லாமே ரீயூசபிள் பாட்டில்ஸ் தான். நான் வந்து தண்ணி இந்த மாதிரி வாங்கும்போது, அண்ட் இது வந்து ஆயில் பாட்டில் வந்து சும்மா தேவையில்லாமல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து இந்த கார்க் வந்து ஆன்லைனில் நான் வாங்கிட்டேன். இது கலர் கலராக ஆன்லைனில் கிடைக்குது. இது வந்து எந்த பாட்டிலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில் வந்து மூடி இல்லாமல் இருந்துச்சுன்னா இதை வாங்கி நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக இது ரொம்ப பிடிக்கும் இந்த கார்க்கு, அதனால் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு தண்ணி பாட்டில் தான், அதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் உள்ள ஸ்லைடிங் ஷெல்ஃபில் வந்து நான் நிறைய நட்ஸு, பிஸ்கெட் தான் வச்சுருப்பேன். எப்போதும் பிஸ்கெட் வந்து எங்கள் வீட்டில் தேவைப்படும். அதனால பிஸ்கெட்ஸ் வந்து ஒரு நல்ல பாட்டிலில் போட்டு வச்சிட்டேன் அப்படின்னா அது வந்து நல்லா முறுமுறுனே இருக்கும். அண்ட் வந்து டேட்ஸ் டெய்லி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதில் வச்சுருக்கேன். அண்ட் வந்து நான் வந்து ஒரு நட்ஸுக்கு போட்டு ஒரு லட்டு மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா அப்பப்போ சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் போட்டு பாட்டிலில் வச்சுருவேன். அது வந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதோட ரெசிபி வேணும் அப்படின்னா நான் என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அண்ட் வந்து ஃப்ளாக் சீட்ஸ் இது எல்லாமே, அக்ரூட் எல்லாமே வச்சுருக்கேன். அப்பப்போ ஈஸியாக எடுத்துக்கலான்றதுக்காக ஸ்லைடிங் ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். இன்னொரு டிப், இது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எதையும் ஸ்டோர் பண்ணும்போது ஸ்கொயர், ரெக்டாங்கிள் இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு இடம் வந்து நிறைய சேவ் ஆகும். இதில் பாருங்கள், நான் வந்து ஃபிஷ் வந்து மேரினேட் பண்ணியிருக்கிறது ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இந்த பாக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து 2 days முன்னாடியோ என்னவோ வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து ஆன்லைனில் நான் அமேசானில் 315 என்னமோ வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப நாள் முன்னாடி வாங்கிட்டேன். பட் வந்து இப்போ தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோவை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மூடி வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், மூடி வைக்காமலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம், மேரினேட் பண்ணதை வச்சுக்கலாம், மாவு மீதியானதை வச்சுக்கலாம். இதில் வந்து நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. எடுத்து நம்ம அழகாக வந்து ஸ்லைட் பண்ணி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே வச்சிடலாம். இது வந்து பப்பாயா வச்சுருக்கேன் கட் பண்ணி. ஃப்ரூட்ஸ்லாம் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த பாக்ஸஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. சாலிமோ பிராண்ட் வேறு, ஸோ நல்லா வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த ஸ்பேஸில் எப்போதும் நான் மாவு தான் வைப்பேன். இன்றைக்கி ஆப்பம் மாவு வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஆப்பம் மாவு வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக ஆப்பம் வரத்துக்கு ரெசிபி தெரியும். கமெண்ட் பண்ணுங்கள், வேணும்னா நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். சூப்பர் ஆப்பம் வந்திருக்கும். எனக்கு அன்றைக்கி வந்து செம்ம சாஃப்டான ஒரு க்ரஸ்ட் அதிகமாக உள்ள ஆப்பம் கிடச்சிது. நீங்கள் கூட வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நான் எப்போதும் வந்து எக்ஸ்ட்ராவான குழம்பு ஏதாச்சும் தான் நான் வைப்பேன். பட் இன்றைக்கி வந்து அது மாதிரி இல்லாதனால நான் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பாக்ஸஸ் வச்சுருக்கேன். அது இல்லைன்னா நான் மற்ற இடத்துல மாற்றிடுவேன். இது ஒரு முக்கியமான டிப். இந்த பாக்ஸும் நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எனக்கு சரியாக தெரியல. பட் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்னு போட்டாலே முதல்ல இது தான் வரும். இந்த பாக்ஸஸும் நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு மறந்து போச்சு. பட் வந்து அமேசானில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து கீழே ட்ரிப்பிங்ஸ் ட்ரே இருக்கனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாய்ச்சர்லாம் அதில் இறங்கிடும். நான் வந்து டிஷ்யூ பேப்பர் கீழேயும் மேலேயும் வச்சு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். மின்ட் லீவ்ஸ், கரி லீவ்ஸ், கொரியாண்டர் லீவ்ஸ் எல்லாமே அப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். அண்ட் இந்த பாக்ஸில் வந்து நிறைய சாக்லேட்ஸ் அண்ட் பேக்கிங் தேவையான ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருப்பேன். எல்லாமே ஒரே பாக்ஸில் மூடி போட்டு வச்சுருந்தனால எடுக்கிறதுக்கு அண்ட் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாகவும் மினிமமான ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு வந்து அலோகேட் ஆகும். அதே ஸ்டோரேஜ் கண்டெய்னரை இதில் வந்து நான் வந்து ட்ரே மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சாஸஸ் அண்ட் பிக்கிள்ஸ்லாம் வச்சுருக்கேன். அண்ட் வெனிலா எசன்ஸ் ஒரிஜினலும் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ரொம்ப எடுத்துகிட்டு திருப்பி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ட்ரே மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து எக் பாக்ஸ். எனக்கு வந்து எக் அதிகமாக யூஸ் ஆகுறனால நான் வந்து அந்த எக் ட்ரேயில் இல்லாமல் நானே எக் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதுவும் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதுவும் வந்து 2-3
ஸ்டாக் பண்ணி வைக்கிற மாதிரி பாக்ஸஸ்லாம் இருக்குது. பட் நான் வந்து ஒரு லேயர் தான் வாங்கியிருக்கேன், ஏன்னா வந்து அடியில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமேனு. அண்ட் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் வாங்கினா இந்த மாதிரி ட்ரே மாதிரி போட்டு வச்சுருவேன், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அண்ட் வந்து லாஸ்ட்டாக வந்து ஃப்ரெஷ் பாக்ஸ். இதில் வந்து தேவையான ஐட்டம்ஸாக பாக்ஸ்லேயும் ரேப்பிங்னாலும் இல்லை வந்து துணியிலனாலும் இந்த மாதிரி எந்தெந்த வெஜிடபிள்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணுமோ அந்த மாதிரி வைப்பேன். எது கவரில் வைக்கணுமோ அதை, துணியில் எதை சுற்றி வைக்கணுமோ அதை, அந்த மாதிரி வைப்பேன். இதுதான் வந்து ஃப்ரெஷ் பாக்ஸ். இப்படி தான் என் ஃப்ரிட்ஜ் இருக்குது. நான் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.